இந்த வீடியோவில் சிம்பிளான நல்ல டேஸ்டியான தக்காளி சாதம், எந்தவித மசாலாவும் சேர்க்காம சிம்பிளான ஒரு தக்காளி சாதம் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 4லேருந்து 5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் ஆயில் சேர்ப்பேன், அப்போ தான் ரைஸ் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் 3 பிரியாணி இலை, 4 லவங்கம், 3 துண்டு பட்டை, 1 அன்னாசிப்பூ, 1 மராட்டி மொக்கு இது உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. இதோட 3 பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதக்கிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட 1 கை அளவுக்கு புதினா இலை அது சேர்த்துக்கோங்க. இப்போது தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை இதை சேர்த்துலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி வச்சு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 6 தக்காளி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அரிசிக்கு 6 தக்காளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இது நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கிளறு விட்டுட்டு கொதி வந்ததும் கழுவி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு கொஞ்சம் புதினா தழை இதுக்கு மேலே போட்டு விட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். இது இப்போ 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. மசாலாஸ்லாம் எதுவுமே சேர்க்கல. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரைஸ் நல்லா உதிரியாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.